மண்ணுக்குள்ள இருந்து ஏதோ வெளியே வருது. அது என்னன்னு பார்த்தா அது ஒரு முயல் குட்டி. உடனே முயல் ஓடி வந்து அந்த மண்ணை எடுத்து விடுது. எடுத்து விட்ட உடனே அதிலிருந்து நிறைய குட்டிகள் தன்னுடைய தாய்கிட்ட பால் குடிக்க வருதுங்க. முயல் ஒரே நேரத்துல எவ்வளவு குட்டிகள் போட்டிருக்கு பாருங்க. குட்டி போட்டது மட்டும் இல்லாம அவைகளை பாதுகாக்கிறதுக்காக மண்ணுக்குள்ள ஒரு குகை அமைச்சிருக்கு. பால் குடிச்சிட்டு குட்டிகள் எல்லாம் அமைதியா மறுபடியும் அந்த மண் குகைக்குள்ள போயிடுச்சுங்க. அதுங்கெல்லாம் போனதும் எல்லாம் போயிடுச்சுன்னு பார்த்துட்டு அந்த சிறிய குகையின் வழியை மூடிவிடுது. அது மட்டும் இல்லாம அடையாளத்துக்காக ஒரு கல்லையும் வைக்குது. இப்படி செய்ததுனால தன் குட்டிகள் எல்லாம் பாதுகாப்பா இருக்கும். தன் குட்டிகளை பாதுகாக்கிறதுக்காக என்னவெல்லாம் செய்யுது தாய் முயல்? பாச உணர்வு மட்டும் இல்லாம பாதுகாப்பு உணர்வும் கொடுப்பதுதான் தாய். தாய்மையின் உங்கள் உணர்வுகளை கமெண்ட்ல சொல்லுங்க.